Free ice cream. Yes, download this app. நம்ம சும்மா மலைக்கு தான் ஒதுங்கிக்கிறோம். யாராவது திட்டுனா போயிடலாம். இதெல்லாம் கொஞ்சம் கருப்பா இருக்கு பார்த்தா சைனீஸ் மாதிரி தெரியல. ஓகே ஹாய் நைஸ் டு மீட் யூ. ஹலோ நமஸ்தே. இதெல்லாம் வெறும் ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக வேண்டி அப்பப்போ இது மாதிரி செஞ்சுட்டு அப்புறம் கலைச்சி விட்ருவானுங்க. ஹலோ மக்களே, இப்போ வந்து ஹாங்காங்கில் ட்ராகன் போட்டு நம்ம ஊரில் ஓணம் ஃபெஸ்டிவல் நடக்கும்ல கேரளாவில், அதே மாதிரி இங்கே ட்ராகன் போட்டு நடக்கும். சேம் அதே மாதிரி கான்செப்ட் தான். நான் இது வரைக்கும் ஒரு நாள் பார்த்ததில்லை, இப்போ போய் பார்க்க தான் போகிறோம். அதுக்கு முன்னாடி இங்கே வந்து ஐஸ் வண்டியில் ஐஸ் வாங்கி திண்டுக்கலாம். பழைய மாதிரி டேஸ்ட் இல்லையே. மேலே ஹெலிகாப்டர் போகுது பாருங்க. கடலுக்குள்ளே யாராச்சும் விழுந்த அன்னைக்கு டக்குன்னு காப்பாற்றுறதுக்காக வேண்டி போகுதுன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், ஸ்விம்மிங் பூல் மாதிரி செஞ்சு வச்சுக்கிறாங்க. அப்படி படுத்துக்கலாம் ஜாலியாக. எல்லாமே கல் தான். இதெல்லாம் வெறும் ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக வேண்டி அப்பப்போ இது மாதிரி செஞ்சுட்டு அப்புறம் கலைச்சி விட்ருவானுங்க. ஜஸ்ட் இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான், ஒரு மாதத்துக்கு இருக்கும். அதுக்கப்புறம் வேறு தீமாக மாற்றிடுவாங்க. ஜெயலலிதா சமாதிலாம் இருக்கும்ல, அண்ணா அறிவாலயம், அதே மாதிரியே இங்கேயும் ஒன்று கட்டிக்கிறாங்க. எங்கப்பா டிராகன் போட்டு இப்போ தான் அந்த பக்கமாக போச்சு, மறுபடியும் இந்த பக்கமாக வருது ஹெலிகாப்டர். அநேகமான பில்டிங் மேலே ஹெலிபேட் வச்சுக்கிறாங்க. டக்கு டக்குன்னு அங்கங்கே நின்றுறானுங்க. ஆச்சரியமாக தான் இருக்கியா. சொன்னேன்ல, நாயை தான் வந்து குழந்தைய மாதிரி வச்சுப்பாங்கன்னு. பின்னாடி அந்த 2 பொண்ணுங்க பாருங்க, ஏதோ பர்த்டே பார்ட்டின்னு நினைக்கிறேன். கேக்லாம் வச்சு நாயை வச்சு வெட்டிட்டு இருக்காங்க. வழக்கத்துக்கு மாத்தமா நிறைய பெரிய பெரிய இதெல்லாம் கப்பல்லாம் நிக்குது. என்ன கப்பல்னு தெரியலையே, வித்தியாசமா இருக்குல்ல. எல்லாம் இந்தியன் ஃபேமிலி, ஹிந்தி பேசுறாங்கல்ல. அழகா நம்ம சைனீஸ்காரர் ஹெல்ப் பண்றாரு பாருங்க அவங்களுக்கு போட்டோ எடுக்கிறதுக்கு. 1 2 3. இந்த டிராகன் போட் ஃபெஸ்டிவல் நடக்கிறதுனால பிரத்யேகமாக இந்த ஷாப் ஓப்பன் பண்ணிக்கிறாங்க. பேக்ஸு, பொம்மைகள் இதெல்லாம் வச்சு திட்டிக்கிறாங்க. படகு வீரர்கள் நினைக்கிறேன். ஓகே, அநேகமாக ரேஸ் ஆரம்பிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். இது வந்து ஃபினிஷிங் பாயிண்ட் மாதிரி தெரியுது. மக்கள் ரெடியாக கேமராவையும் வச்சுட்டு நிற்கிறாங்க. நான் ஆக்சுவலாக லேட்டுன்னு நினச்சேன். 2 மணிக்கு ஆரம்பிக்கிற இந்த ஷோக்கு நான் 2:15 வந்தேன். எல்லோரும் கேமராவும் கையமாக இந்த பக்கம் நிற்கிறாங்க. அப்புறம் உள்ளக்க சின்ன போட்டில் உள்ளக்க நீந்திட்டு கிடக்குறாங்க. இப்போ காட்டுறேன் பாருங்கள், குட்டி குட்டி போட்டில் ஆட்கள் வெயிட்டிங். இது மாதிரி நிறைய போட் இருக்குது அங்கங்கே. அப்புறம் அந்த ஆரஞ்சு கலர் குப்பி மாதிரி வச்சுருக்குறாங்கல்ல ஒவ்வொரு இடத்துலையும். இதெல்லாம் வந்து பார்க்கும்போது ஃபினிஷிங் பாயிண்ட் மாதிரி தெரியுது. கொஞ்சம் முன்னாடியே போய் அப்படியே வேற என்னென்னலாம் இருக்குதுன்னு சொல்லி பார்த்துடலாம். இங்கே வந்து என்னமோ சொல்கிறாங்க. ஹலோ, வாட் இஸ் இட்? Free ice cream. Free ice cream. Yes, download this app. Download this app and you give me free ice cream? Yes. We just start. Okay. இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணால் ஃப்ரீ ஐஸ்கிரீம் தருவாங்களாம். ஆனால் ஹேகண்டஸ் ஹலால் தான். Yes, Haagen-Dazs. Okay. And why people are standing here? YouTuber? Yeah, YouTuber. Thanks. Yes. Need to register, right? Need. Okay, thanks. And why people are standing here? Any reason people standing here? Yes, you can. Dragon boat, is this the ending point?
Yes, yeah, any That way and more. import. So everyone look at this line. ஓகே Yeah. தேங்க்யூ தேங்க்ஸ் பாய். இப்போ தான் ஐஸ்கிரீம் காசு கொடுத்து சாப்பிட்டோம். தேவையில்லை, இதுக்குன்னு ஒரு ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஐஸ்கிரீம் வாங்கணுமா. ஓ, இதான் கரெக்டான முடிகிற இடம். இங்கே ஒரு குரூப் நிற்கிது. இந்த இடத்துல ரொம்ப கூட்டமாக்குது. பெரிய கேமராலாம் வச்சுட்டு நிற்கிறானுங்க. ஆனால் வருது, ட்ராகன் போட்டு வருது, போட்டு வருது பார்த்தேன். போட்டு வருது, நம்ம அங்கே போயிடலாம். ஹலோ, ஹாய் டாட்ஸ் வைஃப், யுவர் வைஃப்? Yeah, my wife. Yeah. ஓகே, ஹாய் நைஸ் டு மீட் யூ. ஹலோ, Namaste. நமஸ்தே. போட்டு வருது. இது சேம் நம்ம கேரளாவில் இருக்கிற ஓணம் ஃபெஸ்டிவல் மாதிரி தான். மஞ்சள் டீம் தான் முதல்ல வருது. இதான் வின்னிங் டீம். வருங்க ரெடியா, வின்னிங் டீமுக்கு வாழ்த்து சொல்றதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் கருப்பாக இருக்கு, பார்த்தா சைனீஸ் மாதிரி தெரியல. அநேகமாக பிலிப்பீன்ஸ் தான் நினைக்கிறேன். இந்த மஞ்சள் கலர் டீம் பார்த்தா சைனீஸ் மாதிரி தெரியுது. ஹெவி ரெயின். ஆமாம், மழை அடிச்சிச்சு, சரியான மழை. Yeah. Okay, so it's okay. Yeah, everything is okay for me. இப்போ மழை பிடிச்சது வந்தோடனே எல்லாரும் இந்த ஸ்டார் பக்ஸில் ஒதுங்கிக்கிறோம். ஸ்டார் பக்ஸை ரிசர்வ் பண்ணிட்டாங்க. நம்ம உட்கார்ற சீட்டை பார்த்து இந்த ஸ்டார் பக்ஸ்குள்ளே போய் சாப்பிட்ற மாதிரி சீனை போட்டுடலாம். தான் ஒதுங்கிக்கிறோம். நம்மளுக்கு காஃபி குடிக்க வந்திக்கிறான்னு நினச்சிட்டிப்பானுங்க. யாராவது திட்டுனா போயிடலாம். இங்கே எவ்வளோ கூட்டம் பாருங்க. நம்மளை மாதிரி பல பேர் மலைக்கு ஒதுங்கி நிற்கிறாங்க. சொல்ல மாட்டாங்கன்னு நினைக்கிறேங்க. அதனால தான் இத்தனை மக்கள் உள்ளக்கே நிற்கிறாங்க. யாரும் ஒன்றும் கண்டுக்கிறவே இல்லை. பஸ்ஸில் நிற்கிற மாதிரி கூட்ட நெரிசலில் வந்து மாட்டியாச்சு. இது வந்து கிளாஸ் டோருக்கு அந்த பக்கம். கொடை என்கிட்ட இருக்குது, மறந்தே போயிட்டேன். இந்த இடம் வந்து கொஞ்சம் டேஞ்சரான இடம். இங்கே பாருங்க, விழுந்தா டைரெக்டாக கடல் தான். இது வந்து கப்பல் நிறுத்துறதுக்குன்னு சொல்லிட்டு இந்த கம்பி வச்சு கேப் விட்டு வச்சுக்கிறாங்க. ஆனால் கேர்ஃபுல்லாக இருக்கணும். சூப்பரான கேமரா, சோனி A73. இதை விட சூப்பர் கேமரா தான் நான் வச்சுருக்கேன். ஆனால் லென்ஸ் மட்டும் நம்ம வாங்கணும். லென்ஸ் இது வந்து சூப்பரான குவாலிட்டி லென்ஸ். இது வந்து ஃபைனல் கிடையாது, ஒவ்வொரு சுற்றா நடக்குது. முதல்ல ஒரு 8 பேராக ஓட விடுறாங்கன்னு நினைக்கிறேன். அந்த 8 பேரில் யார் ஃபஸ்ட்டு வராலோ அவங்கெல்லாம் வந்து அடுத்தடுத்த சுற்றுக்கு தகுதி பெற்று இறுதியாக வந்து ஃபைனல் நடத்துவாங்க. இப்போ அடுத்த ஒரு இது வந்து ரெடி ஆகிடுச்சு. கொடையை வச்சுக்கிட்டு மறந்து போய் உள்ளக போயிட்டாங்க. ஹெலிகாப்டர் சுற்றிக்கிட்டே தான் இருக்கிறானுங்க. கொடை வேற இழுக்குது. இப்போ நாங்கள் நிற்கிற இந்த பிளாட்ஃபார்ம்லாம் கூட 10 வருஷம் முன்னாடி கடலாக தான் இருந்துச்சு. பின்னாடி இருக்கிற பெரிய பெரிய பில்டிங்லாம் இருக்குது பாருங்கள். இந்த பில்டிங்லாம் கூட 10 வருஷம் முன்னாடி கடலாக இருந்ததை தான் அழிச்சு கட்டியிருக்கிறானுங்க. கடலை அழிச்சு தான் கட்டிக்கிறாங்க. அதனால் இப்போது நம்ம இந்த இதில் எப்படி நிற்கிறோம், அந்த பிரிட்ஜில் கீழே வந்து ஆழமான கடல், சும்மா சாதாரண இதெல்லாம் கிடையாது. கீழே ஜெல்லி ஃபிஷ் போகுது, காட்டுறேன். ஜெல்லி ஃபிஷ்ஷை ஃபஸ்ட் டைம் இப்போ தான் உயிரோடு பார்க்குறேன். அப்பப்போ செத்து கிடக்கும். இப்போ எல்லோரும் பார்க்குறாங்க ஜெல்லி ஃபிஷ்ஷை. ஆரம்பிச்சிருச்சு. வந்துட்டிக்குது, போட்டு வந்துட்டிக்குது.
ஃபைனலில் வந்தோடனே நம்ம காட்டலாம். பக்கத்தில் வந்துருச்சு. மொத்தம் 10 இது 10 வண்டி. 1 2 3 4 7 8 9 0 மொத்தம் 10 வண்டி ஓடுது. வந்துருச்சு பாருங்கள் பக்கத்தில். இதுதான் முன்னாடி வருது. இந்த வண்டி தான் முன்னாடி வருது. என்ன வண்டின்னு பார்ப்போம். 5ஆம் நம்பருங்க. நம்பர் அப்புறம் 5ஆம் நம்பர் தான் ஃபர்ஸ்ட். அந்த கொட்டுல பூஸ்டப் ஆகி தான் இவங்க டக்கு டக்குன்னு அழுத்துறாங்க. கீழே வந்து பாதுகாப்பு வீரர்கள். பரவாயில்லையே, கேர்ள்ஸ் இருப்பாங்கன்னு நினைச்சு கூட பார்க்கல. கைஸ் அவ்வளோதான், சிம்பிள். இது அப்புறம் ஒவ்வொரு சுற்றாக வச்சு ஃபைனல் வைப்பாங்க. ஆக்சுவலாக அது இந்த ஹாங்காங்குள்ளேயே நடக்கும்னு நினச்சேன். இங்கே உள்ள ஆட்கள் தான் ஃபுல்லாக பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்கன்னு. ஆனால் வெளிநாட்டிலேருந்து இதுக்கு ரெஜிஸ்டர் பண்ணி வெளிநாட்டு டீமும் வந்திருக்கு. ஃபிலிப்பீன்ஸ் டீமு, இந்தியா டீம் வரையில் மொத்த வெள்ளைக்காரங்க டீமும் வந்திருக்கு யூரோப்லேருந்துலாம். கேரளாக்காரங்கள்லாம் அந்த ஓணம் பண்ணி ப்ராக்டிஸில் இருப்பாங்கள்ல, அவங்கெல்லாம் நெக்ஸ்ட் டைம் வந்து இங்கே அப்ளை பண்ணி வந்தால் ஈஸியாக டைட்டில் அடித்து தூக்கிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. யாராவது கேரளா ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க இதுகிட்ட சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். See you, டாட்டா, பாய் பாய்.